கானா புவி ஜிஆர் சேனலுக்கு தாங்களை அன்புடன் வரவேற்கும் உங்கள் நண்பன் ஜி ரத்தினவேல். வழக்கம் போல் எங்கள் சேனலை பார்த்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. இன்றைய தலைப்பில் இறைநேசம் வளர்க்க ஒரு கவிதை. திருத்தலம் செல்லும் மனிதருக்கு தெய்வத்தின் மேல் நம்பிக்கை, திருத்தலம் செல்லும் மனிதனுக்கு தெய்வத்தின் மேல் நம்பிக்கை, திருமஞ்சம் போட்டு தேடிச் சென்று அள்ளி தருவான் காணிக்கை. வெளிவேஷம் போடும் பல பேருக்கு கடவுள் வேதனை தீர்த்ததாக தெரியவில்லை, வெளிவேஷம் போடும் பலருக்கு கடவுள் வேதனை தீர்த்ததாக தெரியவில்லை. வேண்டி தவறை செய்தவனையும் கடவுள் தண்டிப்பதாக தெரியவில்லை. பாடுபட்டு பணம் சேர்ப்பவனும் பல தொழிலில் படுதோல்வி காண்கின்றான். பகல் வேஷம் தன்னை போட்டு பலரிடம் பண்பிழந்தும் நடக்கின்றான். சுகபோக வாழ்க்கைக்காக மற்றவரை ஏமாற்றி சொத்து சுகம் சேர்க்கின்றான். சூதுவாது செய்வவனும் சூட்சமாக அழுகின்றான். விதி போட்ட கோட்டினிலே மனிதன் வேட்டையாடி திரிகின்றான். வேஷங்களையும் நேரம் வந்தால் வீடு வாசல் சொத்து சுகம் அனைத்தையும் விட்டு ஓடுகின்றான். நன்றி நண்பர்களே. அடுத்து தற்கொலை என்ற தலைப்பினிலே ஒரு கவிதை. தற்கொலை என்ற ஒரு முடிவு தாறுமாறாச்சு, தரணியிலே பல பேர் மூச்சு நின்று போச்சு. பல கலைகள் கற்றிருக்கும் இன்ப வாழ்க்கையிலே தற்கொலை முயற்சி ஏன் எடுக்கின்றான் என்பது புரியவில்லை. வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம், அதை வாழ்ந்திடத்தானே நாம் பிறந்தோம். இன்பம் துன்பம் அனைத்திலுமே நம்மள் எல்லோரிடமே இருந்திடுமே. துன்பம் கண்டு தோன்று விட்டால் துரத்தி வருவது மரணமே. தூக்கி போட்டு அதை காலால் மிதித்து தூணாய் நின்று செயல்படுவோம் வாழ்விலே. மரணத்தை நாம் தேடுவது நம் தன்மானத்திற்கே கேடு. மனதுக்குள்ளே நினைத்ததாலே உடல் போகுமடா சுடுகாடு. வாழ நினைத்தால் பழ வழி உண்டு, அதை வகையாக செய்தால் மிக மிக நன்று. கோழைத்தனத்தை விட்டு தள்ளு, கோடி முறை துன்பத்தை வென்று துணிந்து வாழச் செல்லு என கூறும் உங்கள் நண்பர் ஜி ரத்தினவேல். அடுத்து காதலிக்காக ஒரு கவிதை. கொஞ்சம் இளமை சுகத்தோடு நெஞ்சில் குடிபுகுந்தால் ஒரு புது நங்கை, கொஞ்சம் இளமை சுகத்தோடு நெஞ்சில் குடிபுகுந்தால் ஒரு புது நங்கை. அஞ்சிடாத என் மேனிக்குள்ளே அவள் வந்ததும் எனக்கு தெரியவில்லை. பொங்கும் ஆசை கடலுக்குள்ளே காதல் போகமும் வந்தது எதனாலோ. புனர்ஜென்ம பந்தமா என்று எனக்கு குழம்பி போனேன் தன்னாலே. ஏங்கும் இந்த வயதோடு இன்னொரு உறவு என்னோடு, கொஞ்சம் அவளின் பேச்சு கண்டு குளித்திட்டேன் இன்ப கடனிலே. வானும் மண்ணும் இருக்கும் வரை எங்கள் காதல் அழியாது, வந்த துன்பம் எதுவானாலும் எங்கள் இருவில் அன்பில் ஓடிவிடும். வசந்த ஊஞ்சல் கட்டி வைத்து வாழ்ந்து நாங்கள் மகிழ்ந்திடுவோம். வாழையடி வாழையா எங்கள் குடும்பம் வளர இருவரும் நன்றாய் காதல் செய்திடுவோம் என கூறும் உங்கள் நண்பர் ஜி ரத்தினவேல். அடுத்து காதல் மோச்சடிக்காக ஒரு கவிதை. யோசனை நான் செய்தாலும் உன்மேல் யோகம் வரவில்லையடி, யோசனை நான் செய்தாலும் உன்மேல் யோகம் வரவில்லையடி. பூ வாசனையில் கவர்ந்த பேச்சாலே என்னை புழக்கத்தில் தள்ளிய பூமகளே. காவியத்தில் நான் மட்டும்தானா காதலித்தேனா, வீண் கற்பனையில் நான் தவழ்ந்து வீணாகி போனேனா. வாக்கியத்தில் உன் பேரை சொன்னாலும் வாய் வார்த்தை எனக்கு வரவில்லை. வகையாக உன்னை காதலித்ததாலே வேறு வழி தெரியவில்லை. முகம் பார்த்து நகம் பார்த்து காதலித்து முகவரியிலும் உன் பெயரை சேர்த்த பின்னே முடிவொன்று எடுக்காமல் போகின்றாயே என்னை பார்த்து. சுகமோடு நீ சுதாகரித்து கொண்டு சொல்லிய சொல்லெல்லாம் காற்றில் பறக்கவிட்டு சுதந்திரமாய் நீ சென்றதாலே சுருங்கி போனதடி என் மனது, சொல்லாமல் அழிந்ததடி. நன்றி வணக்கம் நண்பர்களே. மறக்காமல் இக்கவிதையை தாங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.